என்ன சொல்றாங்க? பஸ்ல இந்த மாதிரி பண்றது ரொம்ப நல்ல விஷயம், பெரிய விஷயம் அப்படி சொல்றாங்க. ஓகே ஓகே. நீங்க எல்லாம் சிரிச்சா உடம்பு நல்லது, அப்பதான் நாளைக்கு நல்லா வாக் பண்ண முடியும். சார் ஓடுவார் போல இருக்கு, நடக்க மாட்டாரு அவ்வளவு சீக்கிரம். நான் ஏதாவது கேள்வி கேட்கலான்னு இருக்கேன். ஓகே ஓகே, கேள்வி கேட்கல. நல்லா இன்டெலிஜென்ட் பீப்புள் பா, டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுவாங்க. டாக்டர் வந்தாரு, ஊசி போட்டாரு, காசு வாங்காங்க, கலந்து போனாரு. அது என்ன? டாக்டர் வந்தாரு, ஊசி போட்டாரு, காசு வாங்காமல் பறந்து போனாரு. மாஸ்கிட்டோ. மாஸ்கிட்டோ அவங்க வீட்டுல நிறைய இருக்கு. நேற்று ஒரு ஹோட்டல்ல ஹேண்டில் இல்லாம மக்கு பார்த்தோம். மக்கு வந்து ஹேண்டில் இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு கூட அப்படிதான் இருந்துச்சு. சைனீஸ் ஹேண்டில் யூஸ் பண்ண மாட்டாங்க போல இருக்கு. ஹேண்டில் ஒரு கப்ல எந்த பக்கத்துல இருக்கு? ஹேண்டில் ஒரு கப்ல எந்த பக்கத்துல இருக்கு? எந்த பக்கம்? விச் சைடு ஆஃப் தி கப்? ரைட் ஹேண்ட். ரைட் ஹேண்ட் கிடையாது, லெஃப்ட் ஹேண்ட் கிடையாது. வேற ஏதாவது இருக்கா? கப்புக்கு கையா? என்ன சொன்னீங்க? Which side of the cup you find the handle? எந்த கப்புக்கு எந்த பக்கத்துல காது இருக்கு? அந்த ஹேண்டில் இருக்கு. சரி நீயே சொல்பா. Outside. Outside. Very good. ஒரு நீங்கிற கட்டலுக்கு ஒரு குழந்தை கிடக்குது. அந்த குழந்தைக்கு டீத் எந்த கலர்ல இருக்கும்? சொல்லுங்க சொல்லுங்க. பிறந்த குழந்தைக்கு பல்லு கிடையாது. அவங்களுக்கு ஒரு கை தட்டி. சூப்பர் சூப்பர். ஓகே, நிறையவே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. சரி. ரெடி அட்டெண்ட் பண்ணிட்டீங்களோ? அத வீட்ல ரெண்டு மொக்க வச்சிருக்கேன். ஒரு சூனா பண்ணா ஒரு வீணா பண்ணனும் வச்சிருக்கேன் ரெண்டு. ஒரு பொருள யூஸ் பண்றதுக்கு வெளிய தூக்கி கொட்டுறோம், இல்லைன்னா உள்ள தூக்கி வச்சுக்கோம். அது என்ன? ஒரு பொருளை யூஸ் பண்றப்ப வெளியே தூக்கி போட்டுருவோம், யூஸ் பண்ணாதப்போ உள்ள தூக்கி வச்சிருவோம். கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இட் இஸ் கனெக்டட் வித் எ ஷிப். யூஸ் பண்ணும்போது வெளியே தூக்கி போட்டுருவோம். we will throw it outside. Anchor. when we want to use it we will keep it inside. நங்கூரம். நங்கூரம். அவருக்கு ஒரு கை தட்டி கொடுங்க. மேடம் சொன்னாங்க. ஆமாம் சரி, அவங்களுக்கு ஒரு கை தட்டி கொடுங்க. நங்கூரம் இங்கிலீஷ்ல என்ன இருக்கு? ஆங்கர். ஆங்கர். ஓகே. வேற ஏதாவது கேள்வி இருக்காப்பா? ஹோட்டல் வந்துச்சு. சரி, நான் வந்து டுமாரோ நம்ம ஏர்போர்ட்டுக்கு போறப்ப கண்டிப்பா. ஓகே ஓகே ஓகே. நாளைக்கு. தேங்க்யூ.